ஹாய் ஹலோ லெட்ஸ் வெல்கம் பேக் டு மெக் அண்ட் ட்ரீம் பைக். நீங்கள் ஸ்கூட்டி வச்சிருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு தான். இன்ஜினுக்குள்ளே டாப் ரேட் சென்டரில் ஆயில் சர்க்குலேஷன் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணுறது எப்படி, ஆகலைன்னா என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு இன்ஜினோட டாப் ரேட் சென்டரில் 13 போல்ட் இருக்குது. அந்த போல்ட்டை கழட்டிட்டு வண்டியை வந்து நல்லா ரைஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ஆயில் சர்க்குலேஷன் ஆகணும். இல்லைனா நமக்கு என்ன பிரச்சனை வரும்னா உள்ளக்கு வந்து ஆயில் பம்பு போயிருக்கும். இந்த இன்ஜினோட ரைட் சைடில் கிளச்சு சைடு கழட்டிட்டு ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிங்கன்னா இந்த கியர் டீத் பாருங்கள், இந்த டீத் வந்து டேமேஜ் ஆயிருந்தால் நமக்கு ஆயில் பம்பு வந்து ரொட்டேஷன் ஆகாதுங்க. அதாவது கிராங்க்கு சுத்தமாக ஆயில் பம்பு சேர்த்து சுற்ற வச்சு இன்ஜினோட இப்போ டாப் டேட் சென்டருக்கு ஆயிலை வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்குங்க, ப்ரெஷர் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி. இந்த டீத் வந்து டேமேஜ் ஆகிருந்தால் நமக்கு ஆயில் பம்பு வந்து சுற்றவே சுற்றாதுங்க, இர்ரெகுலராக ஒர்க் ஆகும். அதனால் இந்த டீத் வந்து புதுசாக வந்து நீங்கள் அசம்பிள் பண்ணணும். கியர் வீல் வந்து புதுசாக அசம்பிள் பண்ணணும். இதுக்குள்ள ஒரு சின்ன ஓரிங், பிளாக் கலர் ஓரிங் வரும். அதையும் வந்து நீங்கள் வந்து கிடைக்கல அப்படின்னா பழசு எடுத்து போடுங்க, புதுசு கிடைச்சா போடுங்க. ஓகேங்களா? உங்கள் இன்ஜின் லைஃப் வந்து நல்லாயிருக்கும். ஓகே, தேங்க்யூ.